Whirlpool fridge, model number 10 years வாரண்டி போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் பாக்ஸ், நல்ல சில் கிடைக்குது. 2 மினிட்ஸில் வந்து ஐஸ் ரெடி ஆகிடும். இது ஐஸ்கிரீம் லேயர் மேலே இருக்குது. கீழே ஃபுல்லாக ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சில்னஸ்க்காக ஒவ்வொரு ரேக்குக்குமே தனியாக வந்து நல்லாயிருக்கு. பாடி ஸ்டீல் பாடி, ஃபுல்லாகவே மெட்டலும் நல்லா ஸ்டீல் இருக்குது. பெயிண்டிங் பண்ணிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. கீழே இருக்கிறது வந்து ஃப்ரூட் அண்டு காய்கறி வைக்கிற பெரிய ட்ரா. ஸ்பேஸ் நல்லா நிறைய இருக்குது.